Raju, freeze. வெளிய போங்கடா ஐயோ ராஸ்கல்களா எல்லாரும் freeze. Sanjiv, Amir, release. என்ன டேஸ்டா டே. பன்னீர் அப்படியே மெதுவா அல்வா மாதிரி உள்ள போகுது. ஸ்டூல் போடலாம். நல்லா இருந்த வயல யாரா அந்த பப்ஸ் ஓட்டுனது. ஐயோ எனக்கு அது அப்படி இல்லவே. அப்பா டேய் சிபி லக்ஸரி பட்ஜெட் மறக்காதீங்க. லக்ஸரி பட்ஜெட் சிபி பப்ஸ் போச்சே. Raju, release. ஏண்டா என்னடா எந்த ஒரு ஆளுங்க நினைக்கிறா பப்ஸ் பூரா வேற ஏதாவது பண்ணுவோம். ஓப்பன் கங்னம் ஸ்டார் சம்போ மகாதேவா. எல்லாரும் release. அம்மா ஐயோ Pavni, loop. லூப். ஏய் லூப் ரீவைண்ட் இல்ல லூப். திரும்ப பண்ணதே திரும்ப பண்ணு. இங்க நீ அங்க எங்க வந்து அடிக்க கூடாதுமா. பிக் பாஸ். Amir, freeze. அடிச்சு நம்ம வாங்க பல்பாய்டுவீங்க மொர போட நிப்பானா முட்டா சொன்னா இல்லையா இதுக்கு தான் தேவையில்லாம வாழக்கூடாது. பண்ணுவியா? இந்த அடி கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி இருக்கு. கை வலிக்குதுப்பா. லூப் ஒழுங்கா பண்ணல. Amir, release. அடி நீ பண்ணு நீ லூப் பண்ணு. அடி Amir, loop. சிரிச்சுக்கிட்டே டேய் தல. இப்படி அடிப்போம். பிக் பாஸ். உங்களே லூப் சொல்லிட போறாங்க தம்பி. சத்தம் அடிக்கிறடா பண்ணி. கை வலிக்குது பிக் பாஸ். அப்புறம் என்ன? Amir, Pavni, release. எப்படி அடிக்கிறது தெரியுமா? நீ எப்படி அடிச்ச தெரியுமா? இங்க பாரு கழுத்து ரெட் கலர் ஆயிடுச்சு.